Coramandel Express train clash. 200-303 பேர் இறந்திருக்காங்க இது வரைக்கும் அண்ட் 900 people ஆர் இன்ஜோர்டுங்க. 200-303ன்றதை நம்ம ஜஸ்ட் ஒரு நம்பராக பார்க்கக்கூடாது. ஏன்னா இது 200-303 ஸ்டோரிஸ். ஜூன் 5ஆம் தேதி தமிழ்நாட்டில் ஸ்கூல் ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. ட்ரெயின் சென்னை வந்துட்டு இருக்கு. நிறைய குழந்தைங்க ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்காக இந்தியா திரும்பி சென்னை வந்துட்டு இருப்பாங்க. நிறைய மிலிட்ரி பீப்புள் அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி அவங்க ஃபேமிலி கிட்ட ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ண வந்திருப்பாங்க. ஏன்னா வெஸ்ட் பெங்கால்ன்றது ஒரு பங்களாதேஷ் பார்டர்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நிறைய கதைகள், நிறைய வீட்டில் அப்பா இல்லாமல் இருப்பாங்க, நிறைய வீட்டில் பையன் காணாமல் போயிட்டான், நிறைய வீட்டில் பொண்ணு காணாமல் போயிட்டான், நிறைய வீட்டில் அம்மா காணாமல் போயிட்டாங்க. ஸோ ஒரு 200-303 ஸ்டோரிஸ் இது வரைக்கும் வெளியே வந்திருக்கு. அண்ட் ஐ பிலீவ் இந்த 200-303 இதோட நின்றணும்னு. பட் டைம் போக போக தான் தெரியும் இது இன்னும் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னு. ஸோ இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் கிளாஷை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இது ஒரு ட்ரிபிள் ட்ரெயின் கிளாஷ்னு தெரிஞ்சுக்கோங்க. கோரமண்டல் எக்ஸ்பிரஸ், யஷ்வந்த்பூர் ஹவுடா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் அண்ட் ஒரு குட்ஸ் ட்ரெயின். இந்த ட்ரெயின்ஸை பற்றிலாம் இன்னும் டீட்டெயிலாக நம்ம போக போக பார்ப்போம். பட் இந்த ஒரு ஆக்சிடெண்ட் எத்தனை மணிக்கு நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6:55. நேற்று சாயந்தரம் 6:55க்கு பாலசோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஷன் இருக்கு ஒரிசால. அதுலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் தூரம் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அண்ட் ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி யாதவ் அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டாரு. அந்த ஃபுட்டேஜ் நான் இந்த இடத்துல ஆட் பண்ணுறேன். பாலாசோருடைய கலெக்டர் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டாரு. இந்தியன் ஆர்மி அண்ட் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. என்டிஆர்எஃப் அதாவது நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் அவங்களும் உள்ளே வந்துட்டாங்க. அண்ட் என்டிஆர்எஃப் டீம்ஸ் வந்து ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், ஒரிசா எல்லா ஸ்டேட்ல இருந்து உள்ளே வந்துட்டாங்க. எவ்வளோ முடியுதோ மக்களை காப்பாற்றணும், சேவ் ஆஸ் மச் அஸ் பாசிபிள் அப்படின்ற ஒரே ஒரு மோட்டோவில் என்டிஆர்எஃப் டீமும் உள்ளே வந்துருச்சு. மல்டிபிள் ட்ரெயின்ஸ் இந்த ரூட்டில் கேன்சல் ஆயிடுச்சு. நிறைய ட்ரெயின்ஸ் ஷார்ட் டெர்மினேட் ஆயிடுச்சு. ஷார்ட் டெர்மினேட்னா டெஸ்டினேஷன் போய் சேராது, எவ்வளோ தூரம் போச்சோ அதோட அந்த ட்ரெயின் நின்று போயிடும், அப்படி நின்றுச்சு. நிறைய ட்ரெயின் டிலே ஆயிருக்கு. பட் இந்த ஒரு பர்டிகுலர் ஃபோட்டோங்க, இவ்வளோ சம்பவத்திலையும் இந்த ஒரு பர்டிகுலர் ஃபோட்டோ என்னை ரொம்ப ரொம்ப மூவ் பண்ணுச்சு. அண்ட் அந்த ஃபோட்டோவை நான் இந்த ஸ்க்ரீனில் போடுறேன். இந்த ஃபோட்டோ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது என்னவா இருக்குன்னு உங்களுக்கு தோணுது? இது என்ன நான் சொல்லிட்டா, தீஸ் ஆர் யூத் ஆஃப் பாலாசோர். பாலாசோர் அப்படின்ற அந்த இடத்த சேர்ந்த யூத் இவங்கெல்லாம் பிளட் டொனேஷனுக்காக ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்துட்டாங்க. எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் அந்த யூத்ஸ் போய் கூட்டம் போடுறாங்க, நிறைய பிளட் டொனேட் பண்ணுறாங்க. அண்ட் இது எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயன்றதை நான் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்க தமிழர்கள், ஆந்திராக்காரவங்க, வெஸ்ட் பெங்கால்காரவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனால் அந்த ஒரிசாவை சேர்ந்த யூத் எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செல்ஃப்லெஸ்ஸாக வந்து இந்த பிளட் டொனேட் பண்ணுறாங்க. ஸோ திஸ் ஷோஸ் ஹவு யுனைடெட் வி ஆர் அஸ் இந்தியன்ஸ். இது வந்து இந்தியாஸ் செகண்ட் லார்ஜஸ்ட் ட்ரெயின் ஆக்சிடென்ட்டுங்க. ஏன்னா இந்தியாவுடைய லார்ஜஸ்ட் ட்ரெயின் ஆக்சிடென்ட் 1981 1981 பீகாரில் நடக்குது. அந்த இடத்துல ஒரு ட்ரெயின் வந்து ஆத்துக்குள்ளே விழுந்து ஃபுல் ட்ரெயின் முழுகி போகுது. ஸோ 800 பேர் அந்த ஃபுல் ட்ரெயினில் இறந்து போகிறாங்க. ஸோ தட் இஸ் இந்தியாஸ் லார்ஜஸ்ட் ட்ரெயின் ஆக்சிடென்ட். அண்ட் இது செகண்ட் ட்ரெயின் ஆக்சிடென்ட். 200-303 பேர் இப்போ வரைக்கும் கவுண்ட் வந்திருக்கு. இந்த கவுண்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இது இந்தியாஸ் லார்ஜஸ்ட் ட்ரெயின் ஆக்சிடென்ட்டாக இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. அண்ட் இது ஒரு மேன்மேட் டிசாஸ்டருங்க. மேன்மேட் டிசாஸ்டர்னா மனிதனால் ஏற்படுத்தப்பட்டக்கூடிய ஒரு டிசாஸ்டர். லார்ஜஸ்ட் மேன்மேட் டிசாஸ்டர் இந்தியாவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா போபால் கேஸ் ட்ராஜடி. 16,000 பேர் இறந்து போகிறாங்க. வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் மேன்மேட் டிசாஸ்டர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஷெர்னோபில், உக்ரைனில். ஸோ அந்த இடத்துல நிறைய பேர் இறந்து போகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு மேன்மேட் டிசாஸ்டர் கேட்டகரியில் வருதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த ட்ரெயின் கிராஷுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரீசன், அதை தான் இந்த நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். சரி, இந்த ரீசன் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த ஆக்சிடென்ட் இவ்வளோ பெருசாக இருந்துச்சு அப்படின்னு நமக்கு புரியணும்னா கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் பற்றி நம்ம தெரியணும். வெரி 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 பிரைம் ட்ரெயினுங்க. 12841 கோரமண்டல் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் அப்படின்றது ஒரு பிரைம் ட்ரெயின். பிரைம் ட்ரெயின்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ட்ரெயின். ஏன்னா இந்த ட்ரெயின் வந்து 4 ஸ்டேட் கேபிட்டல்ஸை கனெக்ட் பண்ணுது. ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய 4 மெயின் ஸ்டேட்ஸ், தமிழ்நாடு, ஆந்திரா, ஒரிசா, வெஸ்ட் பெங்கால். 4 ஸ்டேட் தான் இருக்கே இந்த ஈஸ்ட்ல. இந்த 4 ஸ்டேட்டோட கேபிட்டலையும் இந்த ட்ரெயின் கனெக்ட் பண்ணுது. தமிழ்நாடு கேபிட்டல் சென்னை, ஆந்திராவோட கேபிட்டல் வைசாக், வெஸ்ட் பெங்காலோட கேபிட்டல் ஹவுடா அண்ட்
ஒரிசாவோட கேபிட்டல் புவனேஸ்வர். ஆந்திராவுக்கு வைசாக் தான் புது கேபிட்டல்னு ரீசெண்டாக ஜெகன்மோகன் ரெட்டி அறிவிச்சிருந்தாரு, அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் வெஸ்ட் பெங்காலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் எங்கே போய் சேருதுன்னா ஷாலிமார் அப்படின்ற இடத்துக்கு போய் சேருது. ஷாலிமார் அப்படின்றது தான் கொல்கட்டாவுடைய ரயில்வே ஸ்டேஷன் தெரிஞ்சுக்கோங்க. கொல்கட்டாக்கு தனியாக ரயில்வே ஸ்டேஷன் கிடையாது. ஸோ ஷாலிமார் இல்லைனா ஹவுடா இந்த 2 ஸ்டேஷனுக்கு போனால் தான் நீங்கள் கல்கட்டாக்கு போக முடியும். ஸோ அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு ட்ரெயின். ஷாலிமார்ல இருந்து சென்னைக்கு ஜஸ்ட் 25 ஹவர்ஸ்ல வருது இந்த ட்ரெயின். அதாவது ஒரே ஒரு நாள் மத்தியானம் 3:30 ஷாலிமார்ல இருந்து கிளம்பும், அடுத்த நாள் சாயந்தரம் 4:30 சென்னை வந்துடும். காலையில 10 மணிக்கு விஜயவாடால இருந்து ஸ்டார்ட் பண்ணா எங்கேயுமே நிக்காம சென்னை வரும். 7 ஹவர்ஸ். ஸோ அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு ட்ரெயின் தான் இந்த ஒரு பர்டிகுலர் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ட்ரெயின் எப்பயுமே வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கும். அண்ட் ஷாலிமார்ல இருந்து சென்னை வரைக்குமே ஜஸ்ட் 14 ஸ்டாப்ஸ் தாங்க. 14 ஸ்டாப்ஸில் அங்கேருந்து இங்கே வரைக்கும் வந்துடும். ஸோ அவ்வளோ ப்ரைம் ட்ரெயின், எப்பயுமே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கும் டிக்கெட்ஸு. அண்ட் ட்ரெயின் ஜாம் பேக்டாக வந்துச்சு நேற்று சாயந்தரம்னு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த ட்ரெயின் கூட இன்வால்வ் ஆயிருக்கிற இன்னொரு ட்ரெயின் யஷ்வந்த்பூர்லேருந்து ஹவுடா போகிற ட்ரெயின். யஷ்வந்த்பூர் பெங்களூரோட ரயில்வே ஸ்டேஷன். பெங்களூரில் மொத்தம் 3 ஸ்டேஷன் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. பெங்களூர் எஸ்பிசி மெஜஸ்டிக், பெங்களூர் யஷ்வந்த்பூர் அண்ட் பெங்களூர் கிருஷ்ணராஜபுரம். ஸோ இதுவும் பெங்களூர்லேருந்து ஸ்டேட் கேபிட்டல்ஸை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ட்ரெயின், அதுவும் இம்பார்ட்டண்ட்டான ட்ரெயின். ஸோ அதுவும் இந்த ஆக்சிடென்ட்டில் இன்வால்வ் ஆனதுனால தான் இந்த ஆக்சிடென்ட் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஆக்சிடென்ட்டாக மாறி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்துச்சு? நேத்து இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ஷாலிமார்ல இருந்து 3:30 கிளம்புறதுக்கு பதிலாக 3:40 அதாவது 10 நிமிஷம் டிலேல கிளம்பியிருக்காங்க. யூஸ்வலா ஃபாஸ்ட் ட்ரெயின், சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின்ஸ் அண்ட் லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின்ஸ் இதை பண்ணுவாங்க. ஏன்னா ரூட்ல அவங்க டைமை கேட்சப் பண்ணிக்குவாங்க. 1 hour 2 hour டிலேவை கூட அவங்க ரூட்ல கேட்சப் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ட்ரெயின் 10 நிமிஷம் லேட்டாக கிளம்புது. பட் பாலசோர் அப்படின்ற அந்த பர்டிகுலர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இந்த ட்ரெயின் டைமுக்கு வந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பி ஜஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ்ல 6:55 போல 7 o'clock போல ஒரு குட்ஸ் ட்ரெயின் மேல இந்த ட்ரெயின் போய் ரேம் ஆகுது, கிராஷ் பண்ணுது. கிராஷ் பண்ணி இந்த ட்ரெயின் வந்து ஃபுல்லா அந்த குட்ஸ் ட்ரெயின் மேலேயே ஏறிடுது. நிறைய கம்பார்ட்மெண்ட்ஸ் பக்கத்து ட்ராக்குக்கு தூக்கி வீசப்படுது. இந்த ட்ரெயின் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்ன்றது ஒரு 24 கோச் ட்ரெயின் தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவில் பேசஞ்சர் ட்ரெயின்ஸ்ல மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கோச் 24 தான், அதுக்கு மேல கோச்சஸ் வைக்க மாட்டாங்க. 24 கோச்சஸ் இருக்கக்கூடிய இந்த ஒரு பர்டிகுலர் ட்ரெயினில் 3 கோச்சை தவிர மற்ற எல்லா கோச்சுமே சிதைஞ்சு போச்சு. கிராஷ் ஆகி பக்கத்து ட்ராக்ல விழுந்துருச்சு, சிலது வெளியே போய் விழுந்துருச்சு, சிலது இந்த குட்ஸ் ட்ரெயினுக்கு மேலே ஏறிடுச்சு. இப்போ இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினோட என்ஜின் WAP7, இந்த என்ஜின் பேர் WAP7 சொல்லுவாங்க. இந்த என்ஜின் குட்ஸ் ட்ரெயின் மேலே ஏறிடுச்சு. ஏன்னா இந்த ட்ரெயின் வந்து 130 km/h மேக்ஸிமம் ஸ்பீட் 130 km/h மூவ் பண்ணிட்டு இருந்திருக்கு அந்த டைம்ல. அண்ட் இதெல்லாம் நடந்து ஜஸ்ட் ஒரு 10-15 மினிட்ஸ்ல இந்த ட்ரெயினோடைய கம்பார்ட்மெண்ட்ஸ்லாம் போய் பக்கத்து ட்ராக்ல விழுந்துருச்சுன்னு சொன்னேன் தெரியுமா? அந்த பக்கத்து ட்ராக்ல யஷ்வந்த்பூர் ஹவுடா எக்ஸ்பிரஸ் வந்துருச்சு. ஸோ அந்த ட்ரெயினோடைய சைடும் இதில் அடிபட்டு அந்த ட்ரெயினில் ஒரு 4 பெட்டி பயங்கர டேமேஜ் ஆகி அந்த ட்ரெயின்லையும் டெத் டோல் ஏற்பட்டு இது ஒரு ட்ரிபிள் ட்ரெயின் கிளாஷாக இப்போ வந்திருக்கு. அண்ட் இப்போ நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது 233 லைஃப்ஸ் ஆர் கான். அண்ட் கவர்மெண்ட் இந்த லைஃப்ஸ்க்கெல்லாம் காம்பன்சேஷனும் அறிவிச்சிட்டாங்க. இறந்து போனால் அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய், மேஜர் இன்ஜுரிஸ் இருக்கவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய், மைனர் இன்ஜுரிஸ் கம்மி இன்ஜுரிஸ் இருக்கவங்களுக்கு 50,000 ரூபாய். அண்ட் பிரைம் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட்ல இருந்து எல்லாருக்குமே 50,000 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் அவங்களால முடிஞ்சது பண்ணிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ட்ரெயின் கிராஷ்க்கு யார் ரீசன்? டிரைவரா? நெவர். டிரைவர் இஸ் நாட் த ரீசன் ஃபார் திஸ் ட்ரெயின் கிராஷ். ஏன்னா டிரைவருடைய வேலை ஒரு ட்ரெயினில் என்ன தெரியுமா? சிக்னல் கிரீனாக இருந்தால் ட்ரெயினை மூவ் பண்ணுறது, சிக்னல் ஆரஞ்சாக இருந்தால் காஷனில் வச்சுக்கிறது, ரெட்டாக இருந்தால் ட்ரெயினை ஸ்டாப் பண்ணுறது. இவ்வளோ தாங்க டிரைவருடைய வேலை. ஃபார் எக்ஸாம்பிள் கிரீனாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு பர்டிகுலர் லைனில் மேக்ஸிமம் ஸ்பீட் 110 இருந்தால் டிரைவர் 110 வரைக்கும் டிரைவர் ஓட்டுவார். அந்த ஒரு பர்டிகுலர் லைன்ல கிரீனா இருக்கு, மேக்ஸிமம் ஸ்பீட் 150 150 வரைக்கும் ஓட்டுவார். இவ்வளவுதான் டிரைவருடைய வேலை. ஆரஞ்சு ரெட்டா இருந்து நிறுத்துவார். சிக்னல், அந்த சிக்னல் தான் ப்ராப்ளம். ஆப்போசிட் ட்ராக்ல அதே ட்ரெயின் வரக்கூடிய அந்த ட்ராக்ல ஆப்போசிட்ல ஒரு குட்ஸ் ட்ரெயின் நின்றுகிட்டு இருக்கும் போது இந்த ட்ரெயினுக்கு கிரீன் சிக்னல் இருந்ததுனால தான் இந்த ட்ரெயின் மூவ் ஆச்சு. அண்ட் அதனால தான் இந்த ட்ரெயின் போய் கிராஷ் ஆச்சு. டிரைவருக்கு ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு அப்புறம் தான் தெரியும் அங்கே ஒரு ட்ரெயின் நிற்குதுங்கிறதே. 100 மீட்டரில் உங்களால் ஒரு ட்ரெயினை 130 கிலோமீட்டர் ஸ்பீடில் வர ட்ரெயினை பிரேக் போட முடியாது. அப்படி நீங்கள் பிரேக் போட்டிங்கன்னா ஆக்சிடென்ட்டை விட பெரிய டேமேஜ் உங்களுக்கு ட்ரெயினில் வந்துடும். எல்லா கம்பார்ட்மெண்ட்ஸும் ஒன்றுக்கு மேலே ஒன்று ஏறிடும். ஏன்னா பிரேக் நீங்கள் எவ்வளோ ஹார்டாக ட்ரை பண்ணாலும் கம்பார்ட்மெண்ட்ஸ்
ஏரில் வந்துடும். ஸோ அப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் டிரைவர்ஸ் பிரேக் அந்த இடத்துல அப்ளை பண்ண முடியாமல் போய் கிராஷ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த கிராஷ் ஏற்பட்டு 5-10 மினிட்ஸில் இன்னொரு ட்ரெயின் வருதே, அந்த ஜோனில் இருக்கிற எல்லா சிக்னலையும் அந்த டைமில் நம்ம ரெட் ஆக்கியிருந்தா எல்லா ட்ரெயின்ஸும் அங்கங்கே நின்றுருக்கும். இந்த கிராஷ் ஸ்பாட்டுக்கு இன்னொரு ட்ரெயின் வந்து கிராஷ் ஆகிருக்காது. ஸோ சிக்னல்ஸ் ஆர் த ப்ராப்ளம் இப்போதைக்கு அனலைஸ் பண்ணி எல்லா ரிசர்ச்சர்ஸும் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த ரயில் கிராஷில் இன்னும் என்கொயரி நடக்கலைன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கன்க்ளூஷன்ஸில் நம்ம வர வேண்டாம். என்கொயரி முடியட்டும், யார் என்ன பண்ணாங்கன்றதை நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ இதோட முடியாதுங்க, ஜஸ்ட் பார்ட் 1. பார்ட் 2 நாளைக்கு வரும். ஏன்னா கவுண்ட் இன்னும் போயிட்டு இருக்கு. எத்தனை பேர் இறந்துருக்காங்க, எத்தனை பேர் இன்ஜோர்ட்னு தெரியல. சீஃப் மினிஸ்டர் ஆஃப் ஒரிசா இப்போதான் போயிட்டு இருக்காரு, அவர் இன்னும் ஸ்பாட்டுக்கு போய் சேரல. ஸோ அவங்க எல்லாம் போயிட்டு நாளைக்கு என்ன டெவலப்மெண்ட் ஆகுது இதுக்கப்புறம்ன்றத நாளைக்கு வீடியோவில் நம்ம பார்ப்போம். Till then, keep learning, stay blessed and